கந்தர் அந்தாதி 16 மூலம் சேவல் கொடியும் பனி சாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய் தினை சூழ் குணத்து சேவர் கொடியும் திவளத் தவளுந்த திக்களவ சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. கந்தர் அந்தாதி 16 மூலம் சேவல் கொடியும் பனி சாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய் தினை சூழ் குணத்து சேவர் கொடியும் திவளத் தவளுந்த திக்களவ சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. பதப்பிரிவு. சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய் தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களவ சே வல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. மீண்டும் ஒரு முறை. சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய் தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களவ சே வல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. சேவர்க்கு காளை வாகனத்தை உடைய சிவனால் ஒடியும் பல் ஒடியும் பல் உதிர்க்கப்பட்ட நிசாந்தகனும் நிசி என்றால் இருள், அந்தகன் என்றால் காலன் கூற்று, நிசாந்தகனும் இருளுக்கு கூற்றாகிய சூரியனும் திருக்கரத்து உன் அழகிய கையில் இருக்கின்ற சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய் தினை சூழ் புனத்து சேவல் கொடி உன் கையில் இருக்கின்ற வாரண துவஜம் கொடியாகிய சேவலும் கொடிய கண்டாய் ஒல்லாதவையாக உள்ளன, எனக்கு பகையாக உள்ளது. தினை சூழ் புனத்து தினைப்பயிர் செழுமையாக விளைந்திருக்கும் புனத்தில் தினை சூழ் புனத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய் தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களவ சேவல் என்றால் சேவல் காத்தல், காத்து ரட்சித்தல், காப்பதற்கு சேவல் காப்பவளும் கொடி நீண்ட உந்தி நீர்ச்சுழிமிக்க கான்யாற்றின் வளர்த்தவளும் வளத்தை உடையவளும் வளப்பமுடைய வள்ளிமலை சாரலில் வாழும் எம் பிராட்டி வள்ளி நாயகி தந்தி ஐராவதம் வளர்த்த களபம் சந்தனம் அணிந்த சந்தன பூச்சை உடைய சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களவ சே வல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. சே சிவந்த வல் சொக்கட்டான் காய் போன்ற கொங்கைகள் கொடியும்
கொடி போன்ற இடையையும் உடைய என் தாய் தெய்வ யானை. உடையாய் இருபுறமும் உடைய கந்தவேளே, பிரியினும் உன்னை பிரிந்த பகல் காலத்திலும், சேரினும் உன்னை அடைந்த இரவு காலத்திலும் கொடிய கண்டாய் பொல்லாதவையாக உள்ளன. சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய், தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களவ சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. வள்ளியையும் தெய்வ யானை அம்மையாரையும் இருமருங்கிலும் உடைய கந்த சுவாமியே, உன்னை தழுவிய காலத்து இரவு நீடிக்காமல் சேவல் கூவுகின்றது. ஆதலால் அது எனக்கு பகையாகிறது. பிரிந்த காலத்து மாலை விரைந்து வராமல் பகல் நீடித்து உள்ளது. ஆதலால் சூரியனும் எனக்கு பகையாக உள்ளார். ஆதலால் சூரியனும் சேவலும் எனக்கு கொடியவையாக உள்ளன. சூரியன் பிரகாசிப்பதால் பகல் வேளை நீடிக்கிறது. சேவல் கூவி விடிவதை அது உணர்த்துகிறது. ஆதலால் சூரியனையும் சேவலையும் இரண்டும் இரவு பொழுதை சுருங்க வைப்பதால் தலைவி தனக்கு பகையாக கருதுகிறாள். இக்கந்தர் அந்தாதி சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய், தினை சூழ் துணத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களப சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. அகத்துறைக்கு கீழ் பிரிவாற்றமை என்னும் துறையின் கீழ் வருகின்றது இக்கந்தர் அந்தாதி. அருளியலில் இறை உணர்வு அருள் பெற ஏங்கும் ஒரு ஜீவனின் ஏக்கமாக கொள்ளல் வேண்டும் இக்கந்தர் அந்தாதி. இக்கந்தர் அந்தாதியில் சூரியனின் பல் உதிர்க்கப்பட்ட சான்று நமக்கு தெரிகின்றது. மேலும் கந்த புராணம் யாக சங்கார படலத்தில் தேவர்கள் அடைந்த துன்பங்கள், தட்சன் யாகத்தில் தேவர்கள் சிவனை மதிக்காமல் சென்றதால் அடைந்த வேதனைகள் விரிவாக கூறப்பட்டுள்ளன. சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய், தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் தந்தி களவ சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. இடப வாகனத்தை உடைய ரிஷப வாகனம். ரிஷப வாகனத்தை உடைய பரமசிவனால் பல் உதிர்க்கப்பட்ட இருளுக்கு கூற்றாகிய ஆதித்தனும் அழகிய உன் கையிடத்தினில் இருக்கின்ற கொடியாகிய சேவலும் எனக்கு பொல்லாதவைகளாக இருக்கின்றன. தினை நிறைந்த புனத்தை காப்பவளும் நீண்ட காஞ்ஞாற்றின் வளப்பத்தை உடையவளுமாகிய வள்ளி அம்மையையும் ஐராவதம் வளர்த்த சந்தனம் அணிந்த சிவந்த சொக்கட்டான்காய் போன்ற கொங்கையையும் கொடி போன்ற இடையையும் உடைய தெய்வ யானையையும் இருபாகத்தும் வைத்துள்ள கந்த சுவாமியே, உன்னை பிரிந்த பகல் காலத்தும் உன்னை அடைந்த இரா காலத்தும் நிசாந்தகனும் சேவல் கொடியும் எனக்கு பகையாக உள்ளன. வள்ளி நாயகியையும் தெய்வானை அம்மையாரையும் இருமருங்கிலும் உடைய கந்தனே, உன்னை தழுவிய காலத்து இரவு நீடியாமல்
கோழி கூவுகிறது. உன்னை பிரிந்த காலத்து மாலை விரைந்து வராமல் பகல் நீடித்தும் என்னை கொடுமை செய்வனவாக இருக்கின்றன. அகத்துரைக்கு கீழ் வந்த கந்தர் அந்தாதி. சூரியனின் பல் தட்ச யாகத்தில் உதிர்க்கப்பட்டது என்பதையும் தேவர்கள் அடைந்த தண்டனையையும் திருப்புகழ் மாக சஞ்சார முகில் ராஜ கம்பீர வளநாட்டு மலை என்ற திருப்புகழ் திருத்தல மாக சஞ்சார முகில் என்று ஆரம்பிக்கும் திருப்புகழில் விரிவாக காணலாம். ஒரு சிறு சான்று. தக்கையாக தண்டனைகளை கந்தபுராணம் விளக்குகின்றது. தன் மருமகனான சிவபிரான் தன்னை மதிக்கவில்லை என்று கோபம் கொண்டு தட்சன் சிவபிரானை ஒதுக்கி வைத்து ஒரு யாகம் செய்ததில் அந்த யாகத்தை பார்க்க விரும்பி வந்த தட்சனின் மகள் சிவபிரான் மனைவி தட்சனால் புறக்கணிக்கப்பட்டாள். உமாதேவி தன் தந்தை மீது கோபம் கொண்டு இந்த யாகத்தை அழித்தருளுக என சிவபிரானை வேண்ட அவரது கோபத்தீயினின்றும் வீரபத்ரர் தோன்றினார். தேவியின் கோபத்தீயினின்றும் காளி தோன்றினாள். சிவனது ஆணையின்படி வீரபத்ரரும் காளியும் தட்சனது யாகசாலைக்கு போய் சிவனை நிந்தித்த தட்சனை வெட்டி வீழ்த்தினார்கள். வீரபத்ரர் அங்கு இருந்த பல தேவர்களுக்கும் பலவித தண்டனைகளை அளித்தார். சந்திரனை காலால் தேய்த்தார். சூரியனுடைய பற்களை உடைத்து எறிந்தார். சூரியன் ஒரு சூரியன் அல்ல, பிரிதொரு சூரியனுடைய கண்ணை பிடுங்கி விட்டார். இப்படியாக தேவர்கள் அனுபவித்த தண்டனைகள் தட்சன் யாகத்தில் பங்கெடுத்தமையால் அவர்களுக்கு வழங்கப்பட்டது சிவபிரானார். மீண்டும் ஒரு முறை. சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவல் கொடியும் கொடிய கண்டாய். தினை சூழ் புனத்து சேவல் கொடி உந்தி வளர்த்தவளும் கந்தி களப சே வல் கொடியும் குடையாய் பிரியினும் சேரினுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர.